ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நிஞ்சா ஏர்னிங்ஸ். நம்ம இன்றைக்கி எந்த அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போகிறோன்னா, வெறும் பேட்ஸை பை பண்ணாலே நமக்கு அமௌண்ட் கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆப்போட டவுன்லோடு லிங்க்கு டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா டேரெக்டாக ப்ளே ஸ்டோருக்கு போவோம். நீங்கள் போய்ட்டு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை டவுன்லோடு பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் காட்டுவாங்க. இதில் நீங்கள் சைன்இன் வித் கூகுள்னு போட்டிருப்பாங்க. இதில் உங்களோட இமெயில் ஐடியை கொடுத்து நீங்கள் சைன்இன் பண்ணிக்கோங்க. சைன்இன் பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் ரெஃபரல் கோடு கொடுத்துருக்கேன். 750 காயின்ஸ் தருவாங்க உங்களுக்கு. அப்புறமா நீங்கள் எந்த இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதுக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபி இதில் நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். அப்புறமா உங்களோட பேமெண்ட் மெத்தட் எதில் வேணும்னு கேட்டிருக்காங்க. யூபிஐயா, ஃபேஷட் பேவா, காயின் பேஸான்னு கேட்டு பேமெண்ட்டே கொடுங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப். யூபிஐக்கு உங்கள் ஐடியை கேட்பாங்க. அந்த ஐடியை கொடுங்க. சைன் அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சைன்இன் பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா பேட்ஸை பை பண்ணணும். இப்போ இந்த பிஜிங்கிற பேட்ஸை பை பண்ணிங்கன்னா 1 ஹவருக்கு ஒரு எக்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு நாளைக்கு 24 எக்ஸ் கிடைக்கும். பேட்ஸோட உங்களுக்கு காயின் வந்து 150 காயின்ஸ். இந்த காயின்ஸ்லாம் நீங்கள் வச்சு நீங்கள் பேட்ஸை பை பண்ணிக்கணும். இப்போ நான் ஒரு பேட்ஸை பை பண்ணுறேன் பாருங்கள். இப்போ என்கிட்ட 46 காயின்ஸ் இருக்குது. இதில் நான் 30 காயின்ஸ் கொடுத்து இந்த பேட்ஸை பை பண்ணுறேன். பர்ச்சேஸ் சக்ஸஸ்ஃபுல்னு வந்திருக்கு. இப்போ நம்ம எவ்வளோ பேட்ஸ் பை பண்ணியிருக்கோன்னு இதில் போய் பார்க்குறதுனா இங்கே பாருங்கள். இதில் உள்ள பேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, இவ்வளோ பேட்ஸை நான் பை பண்ணியிருக்கேன். இப்போ செல்லுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா முதல்ல இதில் கலெக்ட் ஆல்னு கொடுத்துங்க. இதில் உங்களோட பேட்ஸ் எவ்வளோ எக்ஸ் ப்ரொடியூஸ்டு பண்ணியிருக்கோ அதெல்லாம் நீங்கள் இதில் பார்க்கலாம். இதில் பார்த்து கலெக்ட் ஆல்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட பேட்ஸோட எக்ஸ் எல்லாமே கலெக்ட் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ட் ஆன எக்ஸ் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா செல்லுன்னு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட எவ்வளோ எக்ஸுங்கிறது இந்த வார் ஹவுஸ் காட்டும். என்கிட்ட 192 எக்ஸ் இருக்குது. அதாவது இதில் என்னென்னா சேல்ஸ் ரேட் எக்ஸாக என்னென்னா 100 எக்ஸுக்கு ஒரு கோல்டு தருவாங்க. ஒரு கோல்டு வார் ஹவுஸில் 190 எக்ஸ் இருக்குது. இப்போ 1.92 கோல்டு இருக்குது. இது எப்படி கோல்டு பாராக கன்வெர்ட் ஆகும்னா, அதாவது இங்கே எவ்வளோ கோல்டு இருக்கோ இதில் 70% காயின்ஸ் ஆகும். மீதி உள்ள 30% கோல்டு பாராகவும் கன்வெர்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் செல்லால்னு கொடுக்குறேன். 1 நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு கோல்டு பாராக கன்வெர்ட் ஆகி நம்மள்கிட்ட 56 கோல்டு பார்ஸ் இருக்குது. 17.50 பைசா காயின்ஸ் இருக்குது. இப்போ அந்த காயின்ஸ் வச்சு மறுபடியும் நம்ம பேட்ஸ் வாங்கி போட்டுக்கலாம். அதாவது இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு அதிகமாக பேட்ஸ் வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அமௌண்ட் கொடுப்பாங்க. இந்த அமௌண்ட்டெல்லாம் எப்படி வித்ட்ரா பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மீங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த வித்ட்ராவல்னு கொடுத்துருப்பாங்க. இந்த வித்ட்ராவல் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு யூபிஐ மெத்தடு கொடுத்து உங்களோட யூபிஐ அக்கௌண்ட் இதில் காட்டும். நீங்கள் என்ன கொடுத்துருந்தீங்களோ உங்களோட யூபிஐ அக்கௌண்ட் இதில் காட்டும். இதில் மினிமம் கோல்டு பார் 500 இருந்துச்சுன்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதோட இந்தியன் கரன்சி படி உள்ள வேல்யூ 4.05. நீங்கள் வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வித்ட்ரா ஆயிரும். இப்போ எனக்கு நாட் எனஃப் கோல்டு பார்னு இருக்குது. எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல கோல்டு பார் சேர்ந்தோன்னே நான் இதை வித்ட்ரா பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு 2 ஹவர்ஸுக்கு ஒரு முறை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சில காயின்ஸ் கொடுப்பாங்க. அந்த காயின்ஸை வச்சு நீங்கள் பேட்ஸ் பை பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு இதில் நான் ஒரு 3-4 தடவை நான் அதை இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி நான் காயின்ஸ் எடுத்துக்குவேன். உங்களால் முடிஞ்சால் இன்னும் நீங்கள் அதிக காயின்ஸை கூட இதில் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. நம்மளோட நிஞ்சா ஏர்னிங்ஸ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.